இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபோர்ஜிங் டையை இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடியோட மெயின் இது காரணம் என்னென்னா, ஒரு ரீசிங்கிங் ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரியல் ரீசிங்கிங்கிறது ரொம்ப காமனாக உள்ளது. ஸோ அந்த ரீசிங்கிங்க்கு எந்த மாதிரி பிளாக்கை எவ்வளோ ஈஸியாக நம்ம டிஃபைன் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட இன்டென்ஷன். ஸோ இப்போ ஜென்ரலாக நீங்கள் ஒரு இது ஃபோர்ஜிங் மிஷினிங் பண்ணுறீங்க, ஃப்ரெஷ் பிளாக்லேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இது மாதிரி மாடலை இம்போர்ட் பண்ணிவிட்டு பவர் மில்லில் பிளாக்கில் போய்ட்டு பிளாக் டெஃபினேஷனில் போய்ட்டு பாக்ஸில் ஆப்ஷனில் வச்சுட்டு கால்குலேட் அப்படின்னு கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோட்டல் மாடலோட டைமென்ஷனுக்கு பிளாக்கை க்ரியேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக டூல் பாத்தில் ரஃபிங் டூல் பார்ட்ஸ் அண்ட் கண்டினியூ பண்ண வேண்டியது, ரஃபிங் ரெஸ்ட் ரஃபிங் ஃபினிஷிங் அப்படின்னு கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். இது இப்போ நம்மளுக்கு ரீசிங்கிங் அப்படிங்கிறது என்னென்னா, இது இந்த ஆல்ரெடி மிஷினான பிளாக்கு ஃபோர்ஜிங் அடித்து அது வேர் அவுட் ஆனதுனால மேபி திருப்பி அதையே நம்ம ரீமிஷினிங் பண்ணி அடுத்த பேட்ச் ஆஃப் ஃபோர்ஜிங் ப்ரொடக்ஷன் பண்ணணும். அதுதான் ரெக்குவயர்மெண்ட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த இதே டிசைனை இதே டையை ஒரு 10 வாஷ் அவுட் பண்ணிவிட்டோ இல்லை 5 வாஷ் அவுட் பண்ணிட்டு திருப்பியும் ரீமிஷினிங் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி பண்ணும்போது வாஷ் அவுட் பண்ணி ரீமிஷினிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஐடில் டைம், ரஃபிங் பண்ணும்போது திருப்பியும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பிளாக்காக டிஃபைன் பண்ணோம். இதே மாதிரி ஃப்ரெஷ் பிளாக்காக டிஃபைன் பண்ணோன்னா டைமிங் ஏர் டைமிங் ரொம்ப ஜாஸ்தி. ஏர் டைமிங்னா கட் எடுக்காமல் சும்மா டூல் ஏர்லேயே சுற்றுறது, அந்த டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக நம்மளுடைய ப்ரொஃபைல் எப்படி இருக்கோ அப்படியே ரஃபிங், அந்த ப்ரொஃபைலுக்காக மேட்ச் ஆகி அப்படியே ரஃபிங் ஓடுறது அப்படிங்கிறது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கிற மாடலை எக்ஸ்போர்ட் பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் மாடல், இதை டிஎம்டி ஃபைலாக, ஏன்னா ட்ரையாங்கிள் ஃபைலாக தான் நம்ம திருப்பி ஸ்டாக்கை இம்போர்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் டிஎம்டி ஃபைலாக எடுத்துகிட்டு போயிடுவோம். டெஸ்க்டாப்பில் வச்சுக்கலாம். ஸ்டாக் மாடல், நியூ ஸ்டாக் அப்படின்னு ஒரு நேமில் சேவ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இது இப்போ நான் ரீசிங்கிங் பண்ணுவேன்னா இந்த டை இப்போ மிஷினான இதே டிசைன் தான், நம்மளுக்கு டிசைன் சேஞ்ச் ஆகலை, அதே டிசைன் தான். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த டிசைன் இந்த டையை எடிட்டில் போயிட்டு ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு ஒரு 10 mm எனக்கு ரீசிங்கிங் பண்ணணும் அப்படின்னா 10 mm வச்சு ஜெட்டில் செலக்ட் பண்ணோன்னா 10 mm ஷிஃப்ட் ஆகிடும் ஜெட்டில். இப்போது எனக்கு இந்த புது பிளாக்கில் போயிட்டு ட்ரையாங்கிள் ஆப்ஷனில் போயிட்டு ஓப்பன் ட்ரையாங்கிள்ஸில் நியூ ஸ்டாக்குங்கிற அந்த டிஎம்டி ஃபைலை செலக்ட் பண்ணி பண்ணுன்னா இந்த ஒப்பாசிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதை அக்செப்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மாடல் ஆஃப் பண்ணுறேன். நான் மாடல் ஆஃப் பண்ணிங்கன்னா அதே நம்முடைய ஆக்சுவல் அந்த மாடல், ஏன்னா முன்னாடி இதை ஆக்சுவல் மாடல், ஏன்னா இது முன்னாடி ஃபினிஷ் பண்ண மாடல் தானே. ஸோ அந்த மாடல் ஷேவ் அப்படியே இருக்குது. இப்போ கரண்ட்டாக நான் ஷிஃப்ட் பண்ண மாடல் இது 10 கீழே. ஸோ ஸ்டாக் இப்போ 10 கரெக்டாக இருக்குது. அப்போது எனக்கு இங்கே இந்த இடத்துலலாம் இப்போது கட்டிங் நடக்காது. டூல் பார்த்து ரஃபிங் பண்ணும்போது இந்த இடத்துலலாம் தேவையில்லாமல் ஏர் கட்டிங் நடக்காது. அது ஃபுல்லாக மெட்டீரியல் எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் ரஃபிங் பண்ணணும். அதுதான் இதோட கான்செப்ட். இப்போ தேவைப்பட்டால் இது நம்மளுடைய ரெஃபரன்ஸ் பிளேனை எங்கே வேணால் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு பிளாக்கோட இதுக்காக வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணோன்னா பிளாக்கோட டாப்பில் வேணும் அப்படின்னா பிளாக்கோட டாப்பில் க்ரியேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி க்ரியேட் பண்ணிட்டேன்னா இப்போ இதை ஆக்டிவேட் பண்ணோன்னா இது ஆக்டிவேட். ஸோ இப்போ இதுதான் என்னுடைய ஆக்டிவ் ஒர்க் பிளேன். இப்போ நான் டூல் பார்த்து போட்டேன் அப்படின்னா ரஃபிங் டூல் பார்த்து போடுறேன். ஸோ ரஃபிங் டூல் பார்த்து ஒர்க் பிளேன் பிளாக்கு இருக்கு டூலு. ஸோ டூல் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 16 டயா டூல் போடுறோம் அப்படின்னா புல் செட் பண்ணிட்டோம். மாடல் ஏரியா கிளியரன்ஸு
offset alkaline tolerance thickness 0.5 for step down. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஜென்ரலாக நம்ம வைக்கிற ஆப்ஷன்ஸ், என்ன ஆப்ஷன்ஸ் வைக்கணுமோ அதை வச்சுக்கலாம். கால்குலேட் எல்லாம் ஃபீட் இன் பண்ணணும். கால்குலேட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு டூல் பாத் ஜென்ரேட் ஆகிருக்கு. மாடல் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஃப் அவுட் பண்ணியிருக்கு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெவல் பை லெவல், இப்போ இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலெல்லாம் வந்து ரஃப் அவுட் பண்ணலாம். சென்ட்ரலெல்லாம் தேவையில்லாமல் ஓடலை டூல் பார்த்து. இது லெவல் பை லெவல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ டூல் பார்த்து எடிட்டு வியூ பை Z heights. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்முடைய ஒவ்வொரு டெப்த்து, ஜெட்டோட ஒவ்வொரு டெப்த்தையும் இங்கே ஹைலைட் பண்ணுது. ஸோ -5லேருந்து ஆரம்பித்து -48.46 தான் கடைசி பாஸ், ஜெட்டோட கடைசி பாஸ். இப்போ கடைசி பாஸை செலக்ட் பண்ணேன்னா பார்த்தீங்கன்னா வெறும் அந்த ப்ரொஃபைலை மட்டும்தான் டச் பண்ணி ஓடுதே தவிர்த்து சென்டரில் கட்டிங் கிடையாது. ஸோ இது நம்ம இப்போ மேலே ஒவ்வொரு பாஸாக நான் மேலே எடுத்துகிட்டு வர உங்களுக்கு நல்லா க்ளியராக புரியும் என்ன நடக்குதுன்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்ரலெலாம் ரஃபிங் பாஸே கிடையாது, ஒன்லி ப்ரொஃபைலில் மட்டும் ரஃபிங் பண்ணுது. ஏன்னா சென்ட்ரலில் வந்து ஆல்ரெடி ஆலோவாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் இன்னும் கரெக்டாக உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் ஓடவே இல்லை, ஏன்னா இங்கெல்லாம் ஆல்ரெடி ஆலோவாக இருக்கிறனால அது வெளியில் மட்டும்தான் இருக்கிற மெட்டீரியலை கட் பண்ணி எடுக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும் இந்த ப்ராசஸில். ஸோ இது வந்து ஃபோர்ஜிங் இண்டஸ்ட்ரியில் ரீசிங்கிங் இந்த ப்ராசஸை இந்த ரஃபிங் மெத்தடை யூஸ் பண்ணலாம். தேங்க்ஸ்.